அறிமுகம் CSI போர்ட்டல் இன்ஸ்டன்ட் ரூமிங் வாட்டர் ஹீட்டர். இது ஷாக் ப்ரூஃப் 75 சுடு தண்ணீர் வந்த பிறகு ஆட்டோ கட் ஆஃப் செய்துவிடும். வீட்டில் மாற்றுவதை பற்றி பார்ப்போம். ட்ரில் மிஷினை கொண்டு 45 mm அளவு ஹோல் போட்டுக் கொள்ளவும். பின் 2 ஸ்க்ரூ மாட்டவும். பின் ஹீட்டரை அதில் தொங்க விடவும். அதன் பிறகு PVC கனெக்டரை உங்கள் வீட்டு குழாயில் மாட்டவும். ஹீட்டருக்கு கீழே உள்ள குழாயில் PVC உள்ள பைப் உங்க வீட்டு இன்லைனை மாட்டவும். ஹீட்டர் சுவிட்சை பிளக் பவர் பாயிண்டில் மாற்ற வேண்டும். தண்ணீரை திறந்து சுவிட்ச் ஆன் செய்த பின்பு தொடர்ந்து வர தொடங்கும்.